ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சுகன்யாஸ் கிச்சன். இன்னைக்கு நம்ம ஒயிட் குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து மல்டி கிரெயின் தோசை. இது வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்ட்டு நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். இப்போ நம்ம இந்த ஒயிட் குருமா எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தேவையான இன்க்ரீடியன்ட் என்னன்னு பார்த்துடலாம். ஒரு 10-15 சின்ன வெங்காயம், பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு. 2 தக்காளி, பழுத்த தக்காளி எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, பார்க்க கலரா. இது ஒரு 1/4 கப்பு பொட்டுக்கடலை, பாருங்க எவ்வளோ சிறப்பா இருக்கு. 1/4 மூடி தேங்காய், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் ஒரு 4. இது தாளிக்க கடல் பாசியும் பிரியாணி இலையும் எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் நம்ம வதக்கி அரைக்க போறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கோங்க, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு 4 கிராம்பு. நம்ம இதெல்லாம் இப்போ நம்ம எப்படி வதக்கி அரைக்க போறோம் பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ஒரு மண் சட்டி வச்சிருக்கேன் ஸ்டவ்ல. அதுல ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். பாருங்க 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அதுல வந்து இந்த சோம்பு, பட்டை, கிராம்பு போட்டுக்கோங்க. அது பொரிஞ்சதுக்கு அப்புறம் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன்ல அது போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் போடுறேன். இது போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த சோம்பு வந்து நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும், நல்லா ஸ்மெல் கொடுக்கும் குருமாக்கு. நல்லா ஃப்ரை ஆகட்டும், இது நல்லா வதங்கட்டும். பாருங்க இப்போ சின்ன வெங்காயம் அதெல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த தேங்காய் சேர்த்துக்கலாம். இந்த துருவியும் சேர்த்துக்கலாம், இப்படி கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு பரட்டு விடுங்க. அதுக்கப்புறம் இந்த பாருங்க இந்த பொட்டுக்கடலை சேர்க்குறேன். மண் சட்டியில் செய்யறதா இருந்தால் ஃப்ளேம் கம்மியாக வச்சு செய்யுங்க. இது பாருங்க வாவ், நல்ல ஸ்மெல், சூப்பர். மண்சட்டியில் செஞ்சாலே எது செஞ்சாலுமே ரொம்ப சிறப்பா வரும். சாரிங்க, இப்போ வந்து புகையினால கேமராமேனுக்கு தும்மல் வந்துச்சு, அதனால கொஞ்சம் பாஸ் பண்ணிட்டேன். இப்போ வதக்கிற பாருங்க. கொஞ்சம் சட்டியில வச்சு செஞ்சா கொஞ்சம் புகை அதிகமா வரும், அதனால கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. இப்போ பாருங்க நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து அரைச்சிக்கலாம், ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். இது ஒயிட் குருமானால இது வந்து ஒயிட்டாக தான் இருக்கும். இதில் தக்காளி வந்து நம்ம எண்ணெயில் இது ஃப்ரை பண்ணும் போது சேர்த்துக்கலாம், இதில் போட்டு அரைக்க வேண்டாம். இப்போ வாங்க இதை அரைச்சிட்டு வந்துடலாம். வாங்க இப்போ நம்ம தக்காளி கட் பண்ணிடுவோம். பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு தக்காளி.
பார்த்து கட் பண்ணுங்க, கையை கட் பண்ணிக்க போறீங்க. ஏன்னா எனக்கு ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. இந்த எப்பவுமே தக்காளியோட இந்த பகுதியை போடக்கூடாதுங்க. அதை வந்து நீங்க ரிமூவ் பண்ணிடணும். இது வந்து ரொம்ப உடம்புக்கு கெடுதல். யாருமே இதை யூஸ் பண்ணாதீங்க. இப்போ வந்து தக்காளி கட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது வந்து ஃப்ரை பண்ண வெங்காயம் கட் வாங்க. இப்போ வெங்காயம் கட் பண்ணலாம். பாருங்க, நான் வெங்காயம் உரிக்கிறேன். இங்க பாத்தீங்கன்னா இங்க பாருங்க பிளாக்கா இருக்கு. அதெல்லாம் வந்து ஃபங்கஸ்ங்க. எப்பவுமே வெங்காயத்தை இப்போ வர வெங்காயம் எதுவுமே சரி கிடையாது. நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் நீங்க இதை வந்து கட் பண்ணணும். வாஷ் பண்ணாம தயவுசெய்து கட் பண்ணாதீங்க. பாருங்க பிளாக்கா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க இங்க எவ்வளோ டர்ட்டியா இருக்கு. இந்த வெங்காயமும் பாருங்க, இங்க பாருங்க. இதை வந்து நல்லா வாட்டர்ல ரின்ஸ் பண்ணிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் நீங்க கட் பண்ணணும். வாங்க வாஷ் பண்ணிட்டு வாங்க குழம்பு தாளிக்க வெங்காயம் வெட்டிக்கலாம். பாருங்க, நான் கையிலே வெட்டுறேன்னு சொல்லிட்டு கையை வெட்டிக்காதீங்க. ரொம்ப கேர்ஃபுல்லா வெட்டணும். என்னோட கத்தி வந்து ரொம்ப ஷார்ப்பு, அதனால நான் ரொம்ப கேர்ஃபுல்லா வெட்டுறேன். கையிலே வெட்டுங்க அவசரத்துக்கு. ஏன்னா நம்மளாம் ஹவுஸ் ஒய்ஃப்ஸு, அதனால வேலைக்கு போவாங்க, ஸ்கூலுக்கு அனுப்புறோம் பசங்களை. அதனால இதெல்லாம் நம்ம கையிலேயே பண்ணிக்கிறோம். ஒரு வாட்டியும் கட்டர் தேடிட்டு இருக்க முடியாது. வெங்காயம் வெட்டியாச்சு. ஆன் பண்ணு. இதை மிக்ஸி ஜாருக்கு மாத்திடலாம். வாங்க, ஒரு கப் தண்ணி ஆட் பண்றேன். ஃபர்ஸ்ட் தண்ணி விடாதீங்க, மேலெல்லாம் தெரிச்சிரும். ஒரு 2 சுத்து மிக்ஸி ஆன் பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறம் தான் தண்ணி விடணும். இப்போ அதே சட்டியில நான் ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் விடுறேன். எனக்கு அளவு தெரியும், உங்களுக்கு அளவு தெரியலனா டீஸ்பூன்ல வச்சு அளந்து ஊற்றிக்கோங்க. நல்ல எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. நான் இந்த பிரிஞ்சி இலையும் கடல் பாசியும் சேர்த்துடுறேன். சேர்த்ததுக்கப்புறம் நான் நறுக்கிய வெங்காயம் நீளமா நறுக்கிக்கோங்க. குருமாக்கு நீளமா நறுக்கினா நல்லா இருக்கும். இது வந்து 2 பச்சை மிளகாய் ஆட் பண்றேன். ஏன்னா இந்த பச்சை மிளகாய் வந்து காரம் கொடுக்காது. நான் ஆல்ரெடி 4 போட்டு அரைச்சிருக்கேன். இருந்தாலும் நான் ஒரு 2 போடுறேன். ஏன்னா இந்த பச்சை மிளகாயோட காரமாக இந்த குருமாக்கு, ஒயிட் குருமானா நம்ம மிளகாத்தூள் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. ஸோ இன்னும் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேண்டாம் அந்த காரமே போதும்னா நீங்கள் அதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். நான் வெங்காயம் வதங்க கொஞ்சமாக சால்ட், ஒரு பிஞ்ச் சால்ட் சேர்க்குறேன். வெங்காயம் சீக்கிரம் வதங்கும். இந்த குருமா வந்து தோசைக்கு நல்லா இருக்கும், இட்லிக்கு நல்லா இருக்கும், இடியாப்பத்துக்கு இன்னும் சூப்பரா இருக்கும், ஆப்பத்துக்கு நல்லா இருக்கும். நம்ம ஹோட்டல்ல செய்யற மாதிரியே இருக்கும் இது ஸ்மெல்லு எல்லாமே. இதை நீங்க காய்கறி கூட ஆட் பண்ணிக்கலாம். லைக் இது பீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம், கேரட் ஆட் பண்ணிக்கலாம், உங்ககிட்ட காலிஃப்ளவர் இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். நான் பிளெயினா செய்யறேன். பொட்டேட்டோவும் ஆட் பண்ணிக்கலாம்.
பாருங்க வெங்காயம் எவ்வளோ நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கூட நல்லா ஃப்ரை ஆகிடும். வெங்காயம் எவ்வளோ வதங்குதோ குருமா அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். ஏன்னா மண் சட்டின்னு தானே நான் ஏன் கிண்டிகிட்டே இருக்கேன்னா சீக்கிரம் தீஞ்சிடும், அதனால தான். ஏன்னா மண் சட்டியில் ஹீட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பாருங்க வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதில் தக்காளி சேர்த்துடலாம். இங்கே பாருங்க 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துட்டு இந்த தக்காளி வந்து நல்லா தோலெல்லாம் வெளியே வரணும், நல்லா வதங்கணும் தக்காளி. தக்காளி வதங்கிட்டு பாருங்க தக்காளி வதங்கிடுச்சு, நல்லா தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற விழுது சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு நீங்கள் ஜார் வாஷ் பண்ண தண்ணி இருக்கு இல்லையா, அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். குருமா திக்காக இருந்ததுன்னா நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணியாக சாப்பிட்டீங்கன்னா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். திக்காக வேணும்னா கூட பரவாயில்ல. ஏன்னா இது பொட்டுக்கல்ல போட்டுருக்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாகும், அதனால கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா குருமா நல்லா கிடைக்கும், நல்லா தண்ணியாக கிடைக்கும். நம்ம இன்னும் கொஞ்சம் கூட வாட்டர் சேர்த்துக்கலாம். பாருங்க நான் தண்ணி சேர்க்குறேன். இந்த குருமா வந்து ரொம்ப கொதிக்கணும்ட்டு இல்லை, 2 கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம மசாலா எல்லாம் அரைச்சிருக்கோம், வதக்கி அரைச்சிருக்கோம். ஸோ பாருங்க இன்னும் கூட நான் தண்ணி ஆட் பண்ணலாம், திக்காக இருக்கு எனக்கு குருமா. ஏன்னா ஒரு 2 கொதி நம்ம பாயில் பண்ண போகிறோம், கொதிக்க விட போகிறோம். ஸோ திக்காக வாய்ப்பு இருக்குது, அதனால கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான நம்ம சால்ட் ஆட் பண்ணிடலாம். பார்த்து ஆட் பண்ணுங்க, ஏன்னா தக்காளி வெங்காயம் ஆட் பண்ணும்போது கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கீங்க. டேஸ்ட் பண்ணிட்டு கூட ஆட் பண்ணுங்க, ப்ராப்ளம் இல்லை. பாருங்க இந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த குருமா ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சு கொதிக்க வைங்க. சட்டிங்கிறதுனால இது ரொம்ப ஹீட்டா இருக்குனால நான் க்ளோஸ் பண்ணல. க்ளோஸ் பண்ணிட்டா ரொம்ப திக்காயிரும். நான் ஓப்பன்லயே கொதிக்க விடுறேன். அப்படி நீங்க வேற எதனா பாத்திரத்துல செஞ்சீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்க ஒயிட் குருமா இன்னும் நல்லா சிறப்பா கொதிக்குது. எனக்கு இந்த அளவுக்கு தண்ணியா போதும். உங்களுக்கு இன்னும் தண்ணி திக்கா வேணும்னா இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் அப்படி கொதிக்க விடுங்க. மூடி கொதிக்க வச்சிங்கன்னா, மூடி போட்டு கொதிக்க வச்சிங்கன்னா சீக்கிரம் கொதிச்சிடும். இது பாருங்க குருமா, ஒயிட் குருமா ரெடி ஆக போகுது. ரெஸ்டாரண்ட்ல சாப்பிடுற மாதிரியே இருக்கு ஸ்மெல்லு.
இப்போ பாருங்க குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இதுல கொஞ்சமா கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமா கருவேப்பிலை இல்லை, இதெல்லாம் ஆப்ஷனல் தான். நீங்க சேர்த்தா கொஞ்சம் ஸ்மெல் நல்லா இருக்கும், நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். பாருங்க இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். எப்படி கொதிக்குது பாருங்க. இதுதான் மண் சட்டியோட சிறப்பு. பாருங்க நான் இந்த கொதியிலே வந்து குருமா இன்னும் கொஞ்சம் திக்காயிரும். அதனால தான் நான் கொஞ்சம் தண்ணியா இருக்கும் போதே ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்க நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணி கூட எவ்வளவு நேரம் கொதிக்குது பாருங்க. வா, எல்லாரும் மண்பானையில சூடு ஆக லேட் ஆகும்னு சொல்லுவாங்க. சில பேர் செய்ய மாட்டாங்க, அது ரொம்ப சூடாகாது, ரொம்ப லேட் ஆகும்னு. பட் மண்பானையில செஞ்சீங்கன்னா உங்க சமையலும் ரொம்ப ஈஸியாகும், எப்பவுமே சூடாகவும் இருக்கும், அதை விட டேஸ்ட் இன்னும் சிறப்பா இருக்கும். நீங்க மண்பானையில செய்யுங்க, நம்மளோட பாரம்பரியம், அதை என்னைக்குமே நம்ம விடக்கூடாது. ஸோ இந்த ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க ஒயிட் குருமா ரெடி ஆயிடுச்சு. இதை உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ. பாய்.